கர்த்தருடைய நாம மகிமைப்படுவதாக. இந்த மனமகிழ்ச்சியை நல்ல மருந்து அப்படிங்கிற இந்த வீடியோ மூலம் உங்களை சந்திப்பதில் ரொம்ப சந்தோஷம். ஒவ்வொரு நாளும் டெய்லி காலையில் 5 மணிக்கு இதே யூடியூப் சேனல் மூலமாக ஆண்டவருடைய வார்த்தையை சொல்லி உங்களுக்கு ஜெபிப்பதில் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். எல்லோரும் சந்தோஷமாக இருக்கிறீங்கன்னா பிலிப்பியர் 4வது அதிகாரம் 4வது வசனத்தில் கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள் என்று மறுபடியும் உங்களுக்கு சொல்லுகிறேன். இது அப்போஸ்தலனாகிய பவுல் தன்னுடைய இடுக்கமான நாட்கள், ரொம்ப நெருக்கடியான நாட்களில் இந்த நிருபத்தை பிலிப்பு பட்டணத்துக்கு எழுதும்போது அவர் இந்த இடத்துல இந்த வார்த்தையை சொல்கிறத நம்மளால் பார்க்க முடியும். அவருக்கு ஒரு நெருக்கமான ஒரு சூழ்நிலை, ஒரு சிறையிருப்பின் நாட்கள். அவரை விசாரிக்கிறதுக்கோ, அவரை கேட்கறதுக்கோ, அவருடைய சூழ்நிலைகளில் அவருக்கு ஆறுதல் சொல்கிறதுக்கோ யாருமே அவர் கூட இல்லை. இன்றைக்கி சின்ன சின்ன விஷயங்களில் நம்ம தனிமையை உணர்கிறோம். நிறையா நேரம் நம்ம கூட யாருமே பேசுகிறதுக்கு இல்லை, நம்முடைய மனசில் இருக்கிறத ஷேர் பண்ணிக்கிறதுக்கு யாருமே இல்லையே அப்படின்னு சொல்லி நினச்ச நாட்கள் நமக்கு உண்டு. அதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் ரொம்ப நெருக்கமானவங்க நம்ம கூட இருக்கும்போது அவங்க நம்ம கஷ்டத்தில் தூரமாக போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அவங்க மேலே நமக்கு ஒரு வெறுப்பு. ஏன் நம்மகிட்ட ஒரு வார்த்தை கூட கேட்கல, இந்த இப்படி சம்பவம் நடந்து கூட நம்மகிட்ட ஆறுதலாக கூட பேசலையே அப்படிங்கிறத நம்ம நிறைய நேரம் நம்மளுடைய மனசில் நம்ம ஃபீல் பண்ணியிருப்போம். ஆனால் பவுல் இதே பிலிப்பியர் 4வது அதிகாரத்தில் ரொம்ப அழகாக சில வார்த்தைகளை சொல்கிறத நம்மளால் பார்க்க முடியும். அதில் 11, 12, 13வது வசனத்தில் அவர் சொல்கிறார், என் குறைச்சலினால் நான் இப்படி சொல்லுகிறதில்லை, ஏனெனில் நான் எந்த நிலைமையில் இருந்தாலும் மனரம்யமாக இருக்க கற்றுக்கொண்டேன். வாழ்ந்திருக்கவும் தாழ்ந்திருக்கவும் எனக்கு தெரியும். எவ்விடத்திலும் எல்லாவற்றிலும் திருப்தியாக இருக்கவும் பட்டினியாக இருக்கவும் பரிபூர்ணமடையவும் குறைவுபடவும் போதிக்கப்பட்டேன் அப்படிங்கிற அந்த வார்த்தையை சொல்கிறத நம்மளால் உணர முடியும். அதில் ரொம்ப தொடுதலான ஒரு வார்த்தை என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், நான் எந்த நிலைமையில் இருந்தாலும் மனரம்யமாக இருக்க கற்றுக்கொண்டேன். இன்னைக்கு கர்த்தருடைய பிள்ளைங்களுக்கு சில நிலைமைகளில் மனரம்யம் இல்லை, பல பேருக்கு பல நிலைமைகளில் மனரம்யம் இல்லை. யோசேப்பு தன்னுடைய தரிசனம் தேவன் கொடுத்த காலம் தொட்டு பார்வோனுடைய அரண்மனைக்குள்ள போய் அவன் ஒரு அதிபதியா, ஒரு அதிகாரியா அவனை கர்த்தர் வெளிப்படுத்துற வரைக்கும் அவன் இருக்கிற எல்லா இடங்களிலுமே அவன் ரொம்ப அமைதி உள்ளவனா இருந்தான். எந்த ஒரு விஷயத்திலையும் அவன் பேசுறதோ, ஆண்டவரை சகிச்சு ஆண்டவரை அங்கலாய்ச்சி கொள்றதோ, ஆண்டவரை முறுமுறுக்கிறதோ எங்கேயுமே நீங்க பார்க்க முடியாது. நீங்க பைபிள் எடுத்து படிச்சீங்கன்னா எந்த இடங்களிலுமே யோசேப்பு தேவனுக்கு விரோதமாய் பேசினான் அப்படிங்கிற வார்த்தை அவனுக்கு இருக்காது. எல்லாரும் கண்களிலும் தயவு கிடைக்கப்பட்டான். அதே மாதிரிதான் தாவீது துரத்தப்பட்ட தேசங்கள்ல, ஒதுக்கப்பட்ட தேசங்கள்ல, ரொம்ப நெருக்கடியான நாட்கள்ல தேவனை நோக்கி அவர் கதறி இருக்கலாம், தன்னுடைய அங்கலாய்ப்பை சொல்லி இருக்கலாம். ஆனா ஒரு நாளும் அவர் தேவனை விடவும் இல்லை, தேவனை முறுமுறுக்கவும் இல்லை. அதனால வசனம் சொல்லுது, தாவீது நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தான், சேனைகளின் கர்த்தர் அவனோடு இருந்தார். ஏன்னா நம்மளை அடுத்த தேவன் நம்ம கூட இருக்கிறார். இது நாள் வரைக்கும் நம்ம கடந்து வந்துட்டோம். நம்ம பலத்தாலே கடந்து வந்தோம் கிடையாது. நம்மளை அறியாமல் நம்மை நடத்துகிற ஒரு தேவன் இருக்கிறார். நம்மை அறியாமல் நமக்கு கொடுக்கப்பட்ட ஒரு ஆவியானவர் இருக்கார். நம்மை அறியாமல் நம்மேல் வைக்கப்பட்ட ஒரு தேவ கிருபை இருக்குது. நம்ம அறியாத காலங்களில் நமக்காய் சிலுவையின் ஜீவனை கொடுத்த ஒரு இயேசு இருக்கிறாருங்க. அந்த இயேசு தான் இன்னைக்கு வரைக்கும் உங்களையும் என்னையும் நடத்திட்டு இருக்கிறாருங்க, இனிமேலும் நடத்துவார். அதனாலதான் அவர் எபினேசர் அப்படின்னு அழைக்கப்படுறார். எப்பவுமே நம்ம கூட அவர் இருக்கிறதுனாலதான் அவர் இம்மானுவேல் என்று அழைக்கப்படுறார். எல்லா மனுஷங்களும் மாறலாங்க, நம்ம உறவுகள் கூட மாறலாம். ஆனா அவர் மாறாதவரை நம்ம கூட இருக்கிறதுனாலதான் அவர் எபிரேயர் 13:8 நேற்றும் இன்றும் நீங்க நாளைக்கு சந்திக்கப்படுற நாளையின் தினம் கூட அவர் மாறாதவராய் இருக்கிறார். இந்த வசனத்தை பாருங்களேன், எப்பொழுதும் சந்தோஷமா இருங்கன்னு பவுல் சிறைச்சாலிருந்து சொல்றாரு. அதே நேரத்தில் சொல்றாரு, எந்த நிலைமையில் இருந்தாலும் நான் மனரம்யமா இருக்க கற்றுக்கொண்டேன். அவரை போஷித்த இடத்துலையும், அவரை கனப்படுத்தின இடத்துலையும், அவரை உதாசீனப்படுத்தின இடத்துலையும், அவரை தூக்கி எறிஞ்ச இடத்துலையும், அவரை ஆதரிச்ச இடத்துலையும், அவரை ஆதரவு இல்லாமல் இருந்த இடத்துல கூட மனரம்யமா இருக்க கற்றுக்கொண்டேன் சொல்றதோட மட்டுமல்ல, இடுக்கமான இடத்திலிருந்து நம்மளை சந்தோஷமா இருக்க சொல்றாருன்னு சொல்லி சொன்னார். எந்த அளவுக்கு அவருடைய மனரம்யம் கர்த்தருக்குள்ள போதிக்கப்பட்டதான்னு கொண்டு யோசிச்சு பாருங்களேன். அதே பிலிப்பியர் 4வது அதிகாரத்துல தான் அவர் சொல்றாரு, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. அந்த ஆண்டவர் நிச்சயமாக உங்களையும் பலப்படுத்தி உங்களையும் மனரம்யமாய் இருக்க செய்து உங்களையும் எல்லா நேரங்களிலும் சந்தோஷமாய் வைத்திருப்பான்னு சொல்லி
நம்ம ஆண்டவர்கிட்ட ஜெபிக்கலாமா? மக்கா கிருபை மிரக்கம் இந்த நல்ல தகப்பனே, ஆண்டவரே நீ பேசின இந்த வார்த்தைகளுக்காக மக்கள் நன்றி ஆண்டவரே. அப்பா, அப்போஸ்தலனாகிய பவுல் தன்னுடைய இடுக்க நாட்களிலே எந்த நிலைமையில் இருந்தாலும் நான் மனரம்யமாக இருக்க கற்றுக்கொண்டேன்னு சொன்ன அந்த வார்த்தையின்படி ஆண்டவரே மனரம்யமாக இருக்க நீங்கள் எங்களுக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே. எல்லா நெருக்கடியிலும் எல்லா சூழ்நிலைகளிலும் ஆண்டவரே என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலனுண்டு என்கிற அந்த வார்த்தையின்படி நீர் எங்களை நடத்துவீராக. என்னோடு கூட இணைந்து செபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்கப்பா. உடைய கரத்தில் அர்ப்பணித்து நாங்கள் செபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையில நாமத்தில் செபிக்கிறோம் எங்கள் ஜீவனில் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். காட் பிளஸ் யூ.